ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு தேசினா சேனல். இன்றைக்கி ஆடை சேர்த்து வச்சுருந்தேன். அது ஒரு 2 டப்பா நிறையா வந்துருச்சு. சரின்னு அதில் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சு, இதில் மிக்ஸியில் சேர்த்து நல்லா நம்ம வெண்ணெய் எடுத்துகிட்டு அதை நெய் காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வாங்குகிற பாலில் ஆடை சேர்த்து வைக்கிறதுனால நம்மளுக்கு வெண்ணெயும் கிடைக்குது. இதுலேயும் நம்ம நெய் எடுத்து பசங்களுக்கு சாப்பாடில் தோசையிலலாம் போட்டு கொடுக்கலாம். சுத்தமான வீட்டு நெய் நம்ம ரெடி பண்ணிடலாம் ரொம்ப ஈஸியாக. நம்ம வீட்டில் வாங்குகிற பாலில் ஆடையை சேர்த்து வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் மோரும் கிடைக்கும். இந்த மோரில் நம்ம மோர் குழம்பு செய்யலாம், லெசி எடுத்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம சுடு தண்ணி வச்சு இந்த பாத்திரம்லாம் மிக்ஸி, நம்ம தயிர் போட்டு வச்சுருக்க பாத்திரம்லாம் ஈஸியாக கழுவிடலாம். பிசு பிசுப்புலாம் ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ இதில் ஒரு கொத்து முருங்கைக்கீரை போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான வீட்டு நெய் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமகமக்கும் வீட்டு நெய் ரெடி ஆயிடுச்சு. தேங்க்யூ.